அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, அசோக் லேலண்ட் 12 வீலு 2019 மாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டெய்லியுமே வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட டிப்பர், லாரி இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிள் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா 77700052223 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை நீங்கள் கால் கூட பண்ணி தொடர்பு கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட ப்ராடக்ட் ஐடி 46221. இது தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இதோட பிராண்டு வந்து பார்த்தோன்னா அசோக் லேலண்ட். மேக்கர் மாடல் 3118T. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுவும் 12 வீலு 2019 மாடல் தான். மேக்கர் மாடல் வித்தியாசமாகும். இது வந்து 12 டயர் போகி கட் உள்ள வண்டி. தற்போதைக்கு இந்த வண்டி ஃபஸ்ட் ஓனர் பேரில் தான் இருக்குது. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 2019 இந்த வண்டி ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தோம், அந்த வண்டி எடுக்கிறப்ப 2 வருஷம் எஃப்சியும் 1 வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ வந்து நம்ம அப் டு 35 லட்ச ரூபா வரை போட்டுக்கிறலாம். தொட்டி கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வண்டியில் சக்கை எதுவும் ஓட்டலை, தொட்டி தெளிவாக இருக்குது. நம்ம ஃபோட்டோலாம் எடிட் பண்ணுறப்போ ஃபிக்சல் உடையிறதுனால ஒரு மாதிரி தொட்டி தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் நேரில் தொட்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட 1,75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸு மற்றும் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 77700052223 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லைனா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் கொடுத்துருப்போம். நன்றி.